வணக்கம். JJ கிச்சனில் சுவையான கருப்பட்டி காஃபி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். JJ கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். இந்த கருப்பட்டி காஃபி செய்வதற்கும் தேவையான பொருட்களை எல்லாம் லேசாக சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. அப்போதுதான் இந்த பொருட்களானதும் பொடிப்பதற்கு எளிதாக இருக்கும். கொத்தமல்லியானதும் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுக்கானதும் 2 துண்டு எடுத்துக்கோங்க. நல்ல மிளகானதும் 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதிகம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க 1/4 டேபிள் ஸ்பூன் வரை நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். பொருட்களை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நாம் இதில் சேர்க்கக்கூடிய சுக்கானதும் இஞ்சியை நல்லா உலர வைத்து பயன்படுத்தப்படுவது ஆகும். இது தொண்டைக்கட்டு, குரல் கம்மல், காதடைப்பு, கபம், அஜீரணம், வயிற்றுப்பொருமல், வாயு, வயிற்று வலி முதலியவற்றை நீக்க உதவுகிறது. நாம் இதில் பொடித்திருக்கும் பொடியின் அளவானது 6 to 7 பேருக்கும் காஃபி போட பயன்படுத்தலாம். இதே மாதிரி நல்லா பொடித்து எடுத்து வச்சுக்கோங்க. எப்போது சுக்கு காப்பி போடும்போதும் ஃப்ரெஷ்ஷாக பொடி செய்து உபயோகப்படுத்தினால் ரொம்ப சுவையாக இருக்கும். நாம் இதற்கும் கருப்பட்டி பயன்படுத்தி இருக்கிறோம். 3 கப் அளவும் தண்ணீர் சேர்த்திருக்கிறோம். தண்ணி நல்லா கொதித்த பிறகும் உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவைப்படுகிறதோ அந்த அளவு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி நல்லா கரைந்த பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் நாம் பொடித்து வைத்திருக்கக்கூடிய இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்த பிறகு துளசியானது 1 கொத்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு சிறிதளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை ஆஃப் பண்ணி 2-3 நிமிடங்கள் மூடி வச்சுக்கோங்க. இதற்கு பிறகு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் சேர்க்கப்படும் கருப்பட்டியானதும் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, உடல் சுறுசுறுப்பாக இயங்க உதவுகிறது. கால்சியம் சத்து கருப்பட்டியில் நிறைந்துள்ளது. கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. நமது உடம்பிற்கு தேவையான சுண்ணாம்பு சத்து கருப்பட்டியில் இருந்து கிடைக்கிறது. கருப்பட்டியில் இருக்கும் பொட்டாசியமானது இதயத்திற்கு உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. இதில் சேர்க்கப்படும் நல்ல மிளகானதும் நெஞ்சு சளி, ஜலதோஷம், நுரையீரல் முதலியவற்றிற்கு மிகுந்த பலனளிக்கிறது. செரிமான மண்டல உறுப்புகளின் செயல்திறனை அதிகரிக்க மிளகு பயன்படுகிறது. சளி, காய்ச்சல் முதலியவற்றை கட்டுப்படுத்துகிறது. ஜீரண சக்தியை அதிகரிக்க மிளகு உதவுகிறது. இதில் சேர்க்கப்படும் கொத்தமல்லி விதையானது செரிமானத்தை அதிகரிக்கிறது, குடல் இயக்கத்தை சீராக்குகிறது, உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு முதலியவற்றை குறைக்கிறது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க இதிலுள்ள இரும்பு சத்து உதவுகிறது. சேர்க்கப்படும் துளசியானது தொண்டை நோய்கள், சளி தொல்லைகளை தீர்க்கிறது, ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது, புத்துணர்ச்சியை அளிக்கிறது, குடல் வாய் பகுதிகளில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்கிறது. இந்த சுக்கு மல்லி காஃபியானது சளி, இருமல், அஜீரணத்திற்கு அருமருந்தாக உதவுகிறது. மூக்கடைப்பு மற்றும் தொண்டை எரிச்சல், காய்ச்சலினால் அவதிப்படுபவர்களுக்கு சிறந்த மருந்தாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் குறிப்பிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.